हरे कृष्णा माता जी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। It's okay, fine. I started here. ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க மாதாஜி. हरे कृष्णा माता जी। The car big me. हरे कृष्णा. இன்னைக்கு 61வது அத்தியாயம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் तथो जयं धीरैर् नष्टप्रायेषु भरतेषु भागवत सेव्यां बहवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी. ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनस्य शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तथा शिवपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपिका गोपिका कान्ता राधकान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुदेवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूभ्य कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. So the genealogy of the family of Krishna. கிருஷ்ணருடைய அதாவது வம்சம் இல்லையா, அவர் குடும்ப அவர் வம்சத்தை பற்றி சொல்றது இல்லையா. ஸோ கிருஷ்ணருக்கு 16,108 மனைவிமார்கள். அதன் மூலியமா ஒவ்வொரு மனைவிக்குமே 10 பிள்ளைகள். ஸோ இன்டூ 10 இல்லையா, ஒவ்வொரு மனைவிக்கும். ஹரே கிருஷ்ண. ஒவ்வொரு மனைவிக்குமே 10 பிள்ளைகள். ஸோ ஆல் ஆஃப் தம் ஈக்குவல் டு தேர் ஃபாதர் இன் த ஆப்புலன்சஸ். அதாவது எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை போல வைபவங்கள்ல வலிமை, அடுத்து வந்து அழகு, அடுத்து வந்து ஞானம், அடுத்து வந்து புகழ், அடுத்து வந்து செல்வம் மற்றும் வந்து துறவரம். லைக் சன் லைக் ஃபாதர் இல்லையா, தந்தையை போல பிள்ளை அப்படிங்கிற ஒரு அந்த அந்த ஒரு கண்ணோட்டத்துல வந்து. So all the 16,818 wives of Krishna were princesses. And when we saw
when each saw that Krishna was always present in there. இந்த phone கட் చేసిన అర్థమే అవదు మాట్లాడు. When each saw that Krishna was always present in her respective palace and did not leave home, she considered Krishna's unpecked husband, who was very much attached to her. அதாவது 16,108 விரிவங்கங்கள் பகவான் இல்லையா ஒரே நேரத்துல எல்லா மனைவியர்களிடத்துலயுமே இருக்க முடிஞ்சது. அதாவது இந்த மனைவி நினைப்பா தனக்கு மட்டும்தான் பகவான் இங்கதான் இருக்கார், அதாவது தன்னோட மட்டும்தான் இருக்கார் அப்படின்னு எப்படி சத்யபாமா நினைப்பாங்க இல்லையா. ருக்மணிகிட்ட கிடையாது சத்யபாமா நினைப்பாங்க, கிருஷ்ணர் இங்கதான் இருக்காங்க. ஆனா அங்க கிருஷ்ணர் வந்து சத்யபாமாவோடையும் இருக்காரு, அடுத்து ருக்மணியோடையுமே இருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டது. எவ்ரி ஒன் ஆஃப் தெம் தாட் கிருஷ்ணா வாஸ் ஹர் ஒபீடியன்ட் ஹஸ்பண்ட் இல்லையா. எப்படி ராச நடனம் புரியும் போது இந்த கோபியர்கள் இன்னொரு கோபியோட கிருஷ்ணர் நடனம் ஆடுறது அவங்களுக்கு தெரியாது, அவங்களோட மட்டும்தான் கிருஷ்ணர் நடனம் ஆடினதா அவங்களுக்கு தோன்றும். அது போன்று ஒவ்வொரு மனைவியுமே கணவன் தன்னோட மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்கும். பட் ஆக்சுவலி கிருஷ்ணா ஹேட் நோ அட்ராக்ஷன் ஃபார் எனி ஆஃப் தெம். அதுதான் ஹையஸ்ட் ஆர்டர் ஆஃப் ரினவுன்சியேஷன். ஸோ நமக்கு அட்ராக்ஷன் இல்லைன்னா நம்ம அன்பு பரிமாற்றமே இருக்காது. இதுதான் பௌதிகத்திலேயும் ஆன்மீகத்திலையுமே நம்ம பார்க்கக்கூடிய ஒன்று இல்லையா. ஸோ அதாவது ஒன்றின் மீது நமக்கு ஈடுபாடு இருந்தால் ஒழிய அதன் மீது நம்ம அன்பு செலுத்த மாட்டோம். இது நம்முடைய பௌதிக சூழ்நிலையில ஒரு மனிதனாகப்பட்டவனுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி. ஆனா பகவான் அப்படி கிடையாது. அவரால் அன்பையும் அதிகமா அவரால் தான் செலுத்த முடியும், கருணையும் அவரால் தான் அதிகமா கொடுக்க முடியுமே வழிய. ஸோ அதே மாதிரி துறவரத்திலையுமே அவர் தான் ஹையஸ்ட். அந்த மாதிரி இருக்கிறது மிக மிக கடினமானது. ஸோ ஆல்தோ ஈச் தாட் தட் ஷி வாஸ் ஒன்லி வைஃப் ஆஃப் கிருஷ்ணா அண்ட் வாஸ் வெரி வெரி டியர் டு ஹிம். ஒவ்வொருத்தருமே தான் தான் மிக அன்பு கொண்ட மனைவி அப்படின்னு ஒவ்வொருத்தருமே தங்களை பத்தி நினைச்சுப்பாங்க. பட் கிருஷ்ணர் அப்படி இருக்கல. எல்லா மனைவியர்களுமே ஒரே பாவத்தை கொண்டுதான் அவர் பார்த்தார். அப்படி அதுதான் ஆத்மராம நிலை இல்லையா, செல்ஃப் சஃபிஷியன்ட். ஆத்மராம நிலை என்ன என்பதுன்னா தனக்குன்னு இது என்ன தேவைப்படக்கூடிய ஒன்று இந்த இடத்துல எதுவுமே இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். சுய சந்தோஷம், சுய திருப்தி கொண்ட உள்ளம் இல்லையா. சோ எதை கொண்டுமே திருப்தி கொள்ளக்கூடிய பக்குவம் இறைவனுக்கு உண்டு இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு செல்ஃப் சஃபிஷியன்ட், அவருக்கு எதுவுமே இந்த இடத்துல தேவையே கிடையாது. ஃபெல்ட் நெய்தர் அட்ராக்ஷன் இல்லையா. அதாவது யாரை பார்த்தும் அவர் ஈர்க்கப்படவும் இல்லை, மேலும் யார் மீதும் அவர் விரோதத்தையுமே பகைமையும் பாராட்டவில்லை. இப்படி எல்லோரையுமே சமமாக பாவிக்கக்கூடிய அத்தகைய ஒரு மனசு. He was equal to all the wives and treated them as a perfect husband would இல்லையா. ஒரு மனைவியை எப்படி நடத்தணுமோ அத மாதிரி அன்போடையும் அதே மாதிரி ஹையஸ்ட் ரெனவுன்சியேஷனையுமே அவரால் காட்ட முடிஞ்சது இல்லையா. மேலும் ஃபார் ஹிம் there was no need of even a single wife. அவருக்கு ஒரு மனைவி கூட தேவை வேண்டிய அவசியமே இருக்கல. இருந்தாலும் அவர்கள் எல்லோருமே அவரை திருமணம் செய்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டதால அவர்களை திருமணம் செய்து கொண்டார் இல்லையா. சோ அதுதான் அவருடைய உயர்வான நிலை. ஸோ நாட் த ட்ரூத்ஸ் அபவுட் ஹிம். இதுனா வைஃப்ஸ் குட் நாட் அண்டர்ஸ்டாண்ட். ஆனா மனைவியர்களால அவருடைய உயர்வான ஸ்தானத்தை புரிஞ்சு கொள்ள முடியல. ஆல் த பிரின்சஸஸ் who were the wives of Krishna were equistically beautiful. அப்படின்னா ஒருத்தரை போல ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி இவங்கதான் அழகுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதை விட இவங்களும் அழகுதான். அப்படி இவங்க அழகு அவங்க அழகு இல்லைன்னு நம்ம சொல்றது கம்பேரிஷனே கிடையாது அந்த மாதிரி. அண்ட் ஈச் ஒன் ஆஃப் them was attracted with Krishna's eyes. தாமரை போன்ற கண்களால், பகவானுடைய தாமரை போன்ற கண்கள் அவர்களுக்கு ஈர்க்கப்படுகிறது. அவங்க அதனால ஈர்க்கப்பட்டு விடுகிறார்கள். ஸோ அண்ட் பை பியூட்டிஃபுல் ஃபேஸ் இல்லையா, அவருடைய அழகான முகம், நீளமான கைகள் இல்லையா, காதுகள், அதுக்கப்புறம் புன்னகை பூத்த முகம் எப்பொழுதுமே இல்லையா, அழகான பேச்சு சாதுரியம் இல்லையா. Influenced by these features of Krishna, they all used to dress themselves very attractively.
இல்லையா? ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணுவாங்க. டிசைரிங் டு அட்ராக்டிவ் பை தேர் ஃபெமினின் பாடியில் அப்பீல். ஸோ அதாவது நல்ல அலங்காரமா இருந்தா தன் எப்பவுமே மனைவி வந்து கணவன் ஈர்க்க வேண்டும் என்ற அந்த உணர்வு இந்த சிறு பிராயத்துல இருக்கக்கூடிய அந்த உணர்வு உண்டு இல்லையா? அது போலதான் அவங்க நினைக்கிறாங்க, செயல்படவும் செய்யறாங்க. ஆனா கிருஷ்ணர் வந்து அந்த ஒரு பண்பினால் அவர் ஈர்க்கப்படல அப்படிங்கிறதையும் இஸ் ஹையஸ்ட் இன் த ரினவுன்சியேஷன் அப்படிங்கிறதையுமே வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ thus shooting up sharp eyebrows, conjugal love towards just to awaken Krishna's lusty desires for them. Still அவங்களால வந்து அந்த மாதிரி வந்து லஸ்டி டிசைர் எல்லாம் வந்து கிருஷ்ணர் கிட்ட எந்த வேலையுமே நடக்கல. ஏன்னா அவருக்கு அந்த செக்ஷுவல் ஆப்டைட்லாம் எதுவுமே கிடையாது. திஸ் மீன்ஸ் கிருஷ்ணா நெவர் ஹேட் எனி செக்ஷுவல் ரிலேஷன் எனி ஆஃப் ஹிஸ் மெனி வைஃப்ஸ் சேவ் அண்ட் எக்ஸப்ட் டு பிகெட் சில்ட்ரன். ஸோ அதாவது குழந்தைகள் பெறுவதை தவிர வேற எதுவுமே அவருக்கு இருந்ததில்லை. ஸோ அது கூட அவங்க தட் ஆன்மீக இது வந்து கண்டிப்பா, ஏன்னா அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்மீகம் இல்லையா? நம்மள மாதிரி பௌதிக உடல் அடுத்து ஆன்மீகமான இந்த ஆன்மா அந்த மாதிரி கிடையாது. அவருக்கு இரண்டுமே ஒன்று அத்வைதமானது. அவரால் கண்ணால் எந்த ஒரு உறுப்பையுமே கொண்டு அதாவது வேறு ஒரு செயலை அவரால் செயல்படுத்தி கொள்ள முடியும். ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு வலிமை உண்டு. ஸோ அவர் கண்ணாலேயே இந்த பிரகிருத்தியே கருவுற செய்யக்கூடிய அவர். ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து 10 பிள்ளைகள் பெறுவதில் அவருக்கு வந்து எந்த உறுப்பை வேண்டும் என்றாலும் அவரால் வந்து சிந்தித்து எடுத்துட்டு வர முடியும். ஆனா நமக்கெல்லாம் பௌதீகத்துல வந்து கண்ணால பார்க்க மட்டும்தான் முடியும், காதால கேட்கும். அதனால அந்தந்த உறுப்பு அந்தந்த செயல்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஸோ த குயின்ஸ் ஆஃப் துவாரகா ஆர் சோ ஃபார்ச்சுனேட் இல்லையா? அவங்க எல்லாருமே ஸோ பர்சனல் கம்பேனியனா வந்து அதாவது Srashti தானே பர்சனல் கம்பேனியன். Srashti is not approachable by exalted demigods like Brahma. Lord Krishna and his queens remain together as husband and wife, and Krishna as ideal husband. இல்லையா? ஒரு உதாரணம், அதாவது எப்படி ராமரை கூட நம்ம மரியாதை புருஷன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? மரியாதை ராமன். ஸோ அந்த மாதிரி ஒரு கணவன் தான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த உதாரணம் கிருஷ்ணர் அவ்வாறே வாழ்ந்து காட்டியிருக்கார். ஸோ such that every moment there was an increase of transcendental peace. அங்கே வந்து பேரானந்தத்தை தான் அவரால் அபிவிருத்தி பண்ண முடிஞ்சது. டாக்கிங், மிக்சிங் each and every wife had hundreds and thousands of maid servants. இல்லையா? வேலையாட்கள். Yet Krishna entered the palaces. அங்கே வந்து அவங்களோட உட்கார்ந்து பேசுறது இல்லையா? worshipping him with all requesting paraphernalia, personally washing his lotus feet. அவங்க அதாவது பணிப்பெண்கள் இருந்தாலும் ஈவன் ருக்மணி தாயார் போன அத்தியாயம் அதான் படித்தோம் இல்லையா? அவ்வளவு பணிப்பெண்கள் பணிவிடை செய்வதற்கு இருந்தாலும் தாயாரே வந்து ருக்மணி தாயாரே வந்து பகவானுக்கு வந்து எல்லாம் அதாவது செய்ய வேண்டிய கைங்கரியம் எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க. ஸோ அதனால அவருக்கு வந்து வெத்தலை பாக்கு எடுத்து கொடுக்கறது, கை கால் வந்து மசாஜ் பண்றது இல்லையா? அவருக்கு சாமரம் வீசுறது, இதெல்லாமே வந்து அவங்களே தான் செய்துட்டாங்க. ஆஃபரிங் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் சென்டட் சாண்டல்வுட் பல்ப், ஆயில்ஸ், அரோமேட்டிக்ஸ், புட்டிங் ஃப்ளவர்ஸ், கார்ட்லாண்ட்ஸ் ஆன் ஹிஸ் நெக், ட்ரெஸ்ஸிங் ஹிஸ் ஹேர், கெட்டிங் ஹிம் லை டவுன் ஆன் த பெட், அசிஸ்டிங் ஹிம் டு டேக் பாத், இதெல்லாம் வந்து அவங்களே ஒவ்வொரு ராணியுமே செய்திருக்காங்க. thus they served Krishna always in very respect. ஸோ இதெல்லாம் கணவனுக்கு ஏன் நம்ம அம்மா எல்லாம் கூட செய்திருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ நாமளும் ஓரளவுக்கு தான் செய்ய முடியும், நிறைய பண்ணல. இதுக்கிற உண்மை அதுதான். நீங்களாம் பண்ணிச்சுவீங்களோ என்னவோ தெரியாது, நான் குறைவு தான் பண்ணது. ஏன்னா எப்பயுமே ஓடி ஓடி உழைக்கணுன்ற அந்த இதில் தான் 2 பேருமே ஓடி ஓடி உழைக்கணும். இதெல்லாமே வந்து நம்ம இந்த பாரம்பரியம் மிக்க செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாமே எதுவுமே வந்து பெருசா நம்ம ஏன்னா நமக்கு பைசா தான் மெயினா கண்ணுக்கு தென்பட்டது. இப்ப தெரியறது. ஆனா இப்ப தெரிஞ்சு அதாவது காலத்தை கடந்து நம்ம வந்தாச்சு. அன்பு பரிமாற்றங்கள் என்பது இந்த தெய்வீகமான மனசை கொண்டு வரக்கூடிய அந்த பந்தங்கள் எல்லாமே நம்ம பேரானந்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த கான்வர்சேஷன்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து நம்ம குடும்பங்கள்ல நம்ம எடுத்துட்டு வரணும். ஸோ அதுதான் நல்ல கலாச்சாரமே. ஆனா அந்த கலாச்சாரத்துக்கு வந்து இப்போ டைமே ஒதுக்குறது கிடையாது. கலாச்சாரம் இருக்குன்னு தெரிஞ்சா கூட. ஸோ இப்போ இதெல்லாமே ஏன் பகவான் செய்து காட்டிட்டு இருக்கார்
அம்பா, அதாவது மேலும் தாயார் எல்லாம் செய்யறாங்கனாக்கா அவங்க என்ன செய்தாங்களோ அதுதான் நாம் எல்லாரும் கூட இந்த காலகட்டத்துல பின்பற்றிட்டு இருக்கோம் இல்லையா? சோ திஸ் ஆர் ஆல் த ரோல் மாடல் திங்ஸ். இதெல்லாம் செய்ய வேண்டியது பணிவிடைகள் என்பது தெரிஞ்சுக்கணும். ஈச் ஆஃப் கிருஷ்ணாஸ், ஒவ்வொருவருக்குமே 10 குழந்தைகள். அந்த இதுல பார்க்கும்போது ருக்மிணி, கிருஷ்ணா, எத்தனை அந்த 10 குழந்தைங்க பேர் வந்து பிரத்யும்னா, சாருதேஷ்னா, சுதேஷனா, சாருதேகா, சுச்சா, சுச்சரா, சுச்சாரு, சாருகுப்தா, பத்ராச்சரு, சாருச்சந்திரா, விசாரு அண்ட் சாரு. ஸோ யாருமே வந்து சளைத்தவங்க கிடையாது தெய்வீக குவாலிட்டிஸ்ல. இந்த நேம்ஸ் ஆஃப் சத்யபாமா பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் 10 குழந்தைங்க இல்லையா? பானு, சுபானு, ஸ்வர்பானு, பிரபானு, பானு, பனுமன், சந்திரபானு, பத்ரபானு, அதிபானு, ஸ்ரீபானு அண்ட் பிரதிபானு. ஸோ அதாவது ஒரே மாதிரி ரைமிங்கா இருக்கக்கூடிய பெயர்கள் தான் இதுல இருக்கு, நம்ம பாக்குறோம் இல்லையா? அதுக்கப்புறம் ஜாம்பவதி வந்து நாங்க வாசிக்குவா மாதாஜி? இல்லையா? சம்பா, அவங்க மேலும் சுமித்ரா, பூரிஜித், சத்தஜித், சஹஸ்ரஜித், விஜயா, சித்ரகேது, வசுமான், திராவிடா அண்ட் கிரது. மேலும் லார்ட் கிருஷ்ணா வாஸ் எஸ்பெஷலி வெரி அஃபெக்ஷனேட் டு த சன்ஸ் ஆஃப் ஜாம்பவதி. அந்த பிள்ளைங்களோட நிறையவே அஃபெக்ஷனேட்டா இருந்திருக்கார். The 10 sons of Lord or Krishna had his wife Satya, daughter of நாக்னஜித். இதையும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? வீரா, சந்திரா, அஸ்வசேனா, சித்ராகு, வேகவான், ரிஷா, ஆமா, சங்கு, வசு அண்ட் குந்தி. குந்தி வாஸ் வெரி பவர்ஃபுல். அதுல கிருஷ்ணாஸ் 10 sons by காலிந்தி வந்து ஸ்ருதா, கவி, விரசா, வீரா, சபாகு, பத்ரா, சாந்தி, தர்ஷா, பௌர்ணமாசா அண்ட் சௌமகா. அவர் தான் வந்து யங்கஸ்ட் சன். மேலும் the 10 sons நெக்ஸ்ட் வைஃப் வந்து லக்ஷ்மணா, அவங்களுடைய அதாவது மெட்ராஸ் ப்ராவின்ஸ் உடைய டாட்டர் இல்லையா? வந்து பிரகோஷா, காத்ரவான், சிம்ஹா, பாலா, பிரபாலா, உத்ரகா, மகாசக்தி, சஹா, ஓஜா, அபராஜிகா. இந்த அபராஜிதா மட்டும் நம்ம கேள்விப்பட்டோம் இல்லையா? The 10 sons நெக்ஸ்ட் வந்து மித்ரவிந்தா. அவங்க யாருன்னா பிருகா, ஹர்ஷா, அனிலா, கிருதா, வர்தனா, உன்னாத, மகாம்சா, பாவனா, வாகினி அண்ட் சுதி. மேலும் பத்ராவனுடைய அதாவது பிள்ளைகள் வந்து சங்கிரமஜித், பிரஹத்சேனா, சூரா, பிரஹாரணா, ஆர்ஜித், ஜெயா, சுபத்ரா, வாமா, ஆயுர், சாத்யகா. ஸோ மேலும் வந்து திஸ் 8 சீஃப் குயின்ஸ் இவங்க எல்லாருமே, மிச்சம் எல்லாருமே வந்து அந்த அசுரன் கிட்ட இருந்து அழைச்சிட்டு வந்த அந்த ராணிகள் தான் இல்லையா? இவங்க தான் பிரின்சிபல். இத்தனை பேருமே வந்து தனித்தனித்த திருமணம் செய்து கொண்டது இல்லையா? இவங்களை ஒரேடியா அழைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து திருமணம் செய்து கொண்டார். ஸோ இந்த எல்டஸ்ட் சன் வந்து ருக்மணியினுடைய பிரத்யும்னா தான். வாஸ் மேரிட் டு மாயாவதி from his very birth, and afterwards he married Rukmavati, the daughter of maternal uncle Rukmi உடைய மகளை வந்து இவர் மணந்திருக்கார். Pradyumna had a son named called as Aniruddha. In this way Krishna's family and his wife பார்த்தீங்கன்னா அப்படியே அது பெரிய டைனாஸ்டி மாதிரி தான், பில்லியன்ஸ் ஆஃப் ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லையா? ஸோ அந்த குடும்பத்துல இருந்தவங்க வந்தாலே ஒருத்தருடைய திருமணத்துக்கு அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க வந்தாலே போற, வேற யாருமே தேவையே இல்லைன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? நம்மள தேடி தேடி கண்டுபிடிக்கணும், நமக்கு உறவினர்கள் எல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? கலாவதி மாதாஜி அண்ட் ஜெயந்தி மாதாஜி. குடும்பமா இருக்கு இதுவே இப்படின்னா, அதாவது கோடிக்கணக்குல இருக்கு சொந்தங்கள் இல்லையா மாதாஜி? அதான் சொல்றேன், யாரு பத்திரிக்கை தேடி கொடுக்கறது, எப்படி அழைச்சிட்டு வர்றது, எந்த ஹோட்டல்ல ரூம் எடுத்து கொடுக்கறது, தங்க வைக்கிறது, என்ன செய்யறது, என்ன மண்டபம் பிடிக்கிறது, இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். ஆனா 4 பேர் எவ்வளவு கஷ்டம். இத்தனை பேரு அவரு
ஞாபகம் எப்படி மாதாஜி வச்சுக்கிறது? அவருக்கு மெமரி ஜாஸ்தி விடுங்க, அவருக்கு நம்மெல்லாம் ஜாஸ்தி. நமக்குதான் இருக்காது. ஐயோ கடவுள். நம்மளால எதுவுமே நம்ம ஒரு 10-15 குழந்தைங்க இருந்தாலே இது தெரியல. நான் ஒரு தெரியாது நம்ம, இல்லையா? So, ஆமா அந்த மாதா. மாதிரி உண்மைதான். பகவான் இப்படி அப்படிங்கிறதுக்கும் நமக்கு நிறைய வித்தியாசம். ஆமா, இல்லையா? ஹரே So, கிருஷ்ணா இப்போ மாதாஜி. கிருஷ்ணருடைய பேரன் வந்து அனிருத் தான். So this fact appeared like astonishing to Maharaj Parishit. இதெல்லாம் வந்து பரீட்சித் மகாராஜ் வந்து சுகதேவ கோஸ்வாமி கிட்ட இருந்து கேட்கும்போது அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுது. ஸோ ருக்மி அண்ட் கிருஷ்ணா வர் கிரேட் இமிக்கல் டு ஒன் அனதர், இல்லையா? ஸோ ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டாங்க, இல்லையா? ஆனா கடைசியில எப்படி இது ஒரு அவங்களுடைய பொண்ணை வந்து இவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இது பரீட்சித் மகாராஜ் வெரி கியூரியஸ், அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ட்டு. Because Sukadeva Goswami is a perfect yogi, nothing was hidden from his power of insight. அவருடைய பார்வையில இருந்து எதுவுமே மறையல. ஸோ எல்லாமே கேட்டது எல்லாமே தந்தை இடத்துல இருந்து வியாசதேவர்கிட்ட இருந்து என்னெல்லாம் கேட்டாரோ எல்லாத்தையுமே அவர் மைண்ட்ல வச்சிருக்காரு. A perfect yogi like Sukadeva Goswami can see past, present and future, இல்லையா? Therefore such yogis are mystics, nothing can be concealed. When Parishit Maharaj inquired from Sukadeva Goswami answered as follows. இந்த கொஸ்டின்லாம் அவர் கேட்கும் பொழுது பின்வருமாறு சுகதேவ கோஸ்வாமி வந்து சொல்றார். பிரத்யும்னா என்பது யாருன்னாக்கா மன்மதனுக்கு இன்னொரு நாமம் வந்து பிரத்யும்னன் பேரு. அதாவது பிரத்யும்னா வந்து எல்டஸ்ட் சன், ருக்மிணியினுடைய முதல் மகன், இல்லையா? கியூபிட் himself. நம்ம 5வது கேண்டோல படிப்போம், இப்போ அங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அங்க, இல்லையா? ஸோ அந்த இடத்துல பிரத்யும்னாவை பத்தி சொல்றாங்க. ஸோ எந்த கேத்து மாலா வருஷத்துல பிரத்யும்னா அப்படின்னா காமதேவன் அப்படிங்கிற. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நீங்க ஆல்ரெடி வாசிச்சிட்டீங்கன்றதுனாலதான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ லெட் அஸ் see. இவ சோ பியூட்டிஃபுல். ஏன்னா ருக்மிணி ரொம்ப அழகா இருப்பாங்க, இல்லையா? ஸோ அதனால அந்த பிரத்யும்னனும் வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாங்க. சோ பியூட்டிஃபுல், அட்ராக்டிவ். That daughter of Rukmi named Rukma Devi could not select any husband other than Pradyumna during her Swayamvar. Swayamvarathla வந்து பிரத்யும்னனை தவிர வேற யாரையுமே செலக்ட் பண்ணல. Therefore in that selection meeting she garlanded Pradyumna. மற்ற இளவரசங்களுக்கு முன்னாடி வந்து அவருக்கு தான் வந்து மாலை இடுறாங்க. So when there was a fight among the princesses, Pradyumna came out victorious. வெறும் அழகு மட்டும் இல்ல, he also being a great warrior, இல்லையா? Rukmi was obliged to offer his beautiful daughter to Pradyumna. So கடைசியில ருக்மி வந்து தன்னுடைய மகளை வந்து அவனுக்கு தான் திருமணம் செய்து கொடுத்தார். Although enmity always blazed in Rukmi's heart because of his having been insulted by Krishna's kidnapping sister. ஏன்னா அவன் இன்னும் மறக்கல. Rukmi could not resist contesting to the marriage ceremony just to please Rukmini when his daughter selected Pradyumna as a husband. So Pradyumna வந்து became son-in-law as well as nephew of Rukmi. So besides the 10 sons described above, Rukmi had one beautiful daughter with big eyes, and she was married to Kritavarma's son, whose name was Bali. Okay, கிருத்தவர்மா உடைய மகனுக்கு வந்து மனமுடிச்சு கொடுக்குறாங்க. இப்போ ருக்மி வாஸ் வெரிட்டபிள் எனிமி ஆஃப் கிருஷ்ணா. இருந்தாலும் கூட கிருஷ்ணரை கண்டா அவருக்கு பிடிக்கலன்னாலும், ஆனா he had a great affection to his sister. ருக்மிணி மேல ரொம்பவுமே அவனுக்கு அன்பு, and wanted to please her in all respects. தங்கை என்னைக்குமே வந்து அவளை மனசை வந்து கோணாம பார்த்துக்கணும்னு நினைப்பார். அதனாலதான் ருக்மிணியினுடைய அதாவது பேரன் அனிருத்னா was to be married, இல்லையா? ருக்மி ஆஃபர்ட் இஸ் கிராண்ட் டாட்டர் ரோச்சனா. தன்னுடைய பேத்திய கூட வந்து ருக்மிணியினுடைய பேரனுக்கு கட்டி வச்சிருக்காங்க. Such a marriage between immediate cousins is not very much sanctioned by Vedic culture, but in order to please Rukmini, Rukmi offered his daughter and granddaughter to the son and grandson of Krishna.
Pushpatli. In this way, when the negotiation of the marriage of Aniruddha with Rochana was complete, a big marriage party accompanied Aniruddha and started from Dwarakaல இருந்து வந்தது அப்படின்னு சொல்றாங்க. So Bojakata and Rukmi had colonized after his sister had kidnapped. எந்த இடத்துல இவங்களை ருக்மிணி கடத்திட்டு போனாங்களோ அந்த இடத்துல இருந்து. So had been this marriage party was led by the grandfather, namely Lord Krishna, and accompanied by Lord Balarama, and included Krishna's first wife Rukmini, his son Pradyumna, Jambavati's son Samba, எல்லாருமே வராங்க. They reached the town of Bojakata. அந்த இடத்துல தான் கிருஷ்ணர் ருக்மிணியை வந்து கவர்ந்து வந்ததா சொல்லப்படுறது. And marriage ceremony was peacefully performed. அதே இடத்துலயே வந்து திருமணம் செய்து கொடுக்கிறாங்க. The king of Kalinga was friend of Rukmi and gave him the ill advice to play chess with Balarama and thus defeat him in a bet. So ஒரு கலிங்க நாட்டு அரசன் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு பலராமரோட வந்து சதுரங்க ஆடுறதுக்கு. ஓகே, அங்க அவருக்கு ஒரு இது சொல்ற, அவரை தோற்கடிக்கணும், ஒரு பந்தயம் வச்சு அதுல நீ அவங்கள தோற்கடிக்கணும்னு சொல்றாரு. சத்திரியர்களுக்கு இது உண்டு இல்லையா, was not uncommon. Therefore, if someone challenged a Kshatriya to play on the chessboard, Kshatriya could not refuse a challenge. அதுதான் சத்திரிய தர்மம். Sri Balaramji was not very expert chess player and this was known to the king of Kalinga. பலராமருக்கு வந்து பேசிக்கலி பஞ்சபாண்டவர்கள் ஆடின அந்த இதுவே அவருக்கு வந்து சூதாட்டமே பிடிக்கல. ஸோ ஹி வாஸ் டோட்டலி அகெயின்ஸ்ட் யாரு, பலராமர் ஆக்சுவலி. அதனால்தான் அவர் இரு தரப்புலையுமே அவர் யாரு தரப்புலையுமே போர் புரியாமலே போயிட்டார். யாரு, பலராமர். ஸோ அவருக்கு அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ ருக்மி was advised to retaliate against the family members of Krishna by challenging Balarama to play chess. Although not very expert player, யாரு Balaramji, were very enthusiastic in sporting activities. So he accepted Rukmi's challenge and sat down to play. Betting was with gold coins, அதாவது தங்க காசுகள். And Balaram first of all challenged with 100 coins. அதுக்கப்புறம் அதாவது 100 தங்க பொற்காசுகள், அடுத்து 1000 பொற்காசுகள், 10,000 பொற்காசுகள், எல்லா டைம்லயுமே பலராமர் வந்து அத வந்து தோற்று போனார். ருக்மி தான் வென்றான். So as Balarama losing the game was opportunity to criticize Krishna and Balarama. Thus the king of Kalinga was talking jokingly while purposefully showing his teeth to Balarama because Balarama was the loser in the game. He was little intolerant of sarcastic joking towards and somewhat agitated. Our Balaramarku நிறைய கோபம் வரும் இல்லையா. Rukmi again challenged Balarama and made a bet of 100,000, 100 into 100 into 1000 அப்படின்னா 1,00,000 பொற்காசுகள். அன்பார்ச்சுனேட்லி திஸ் டைம் பலராமா வந்து வென்னுட்டார். அவர் எல்லாம் தோற்றதெல்லாம் மறுபடியும் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். Out of the cunningness, Rukmi claimed that Balarama was the loser and he himself had won. Because of this lie, Balaramji became most angry. அதாவது பொய் சொன்னதை வந்து அவர் ஏத்துக்கல, கோவம் வருது அவருக்கு. ஸோ லைக் எ டைடல் வேவ், அதாவது ஒரு அலை வந்து மோதினா எப்படி இருக்கும் இல்லையா, பேரலை. அதாவது நம்ம இந்த அமாவாசை மற்றும் வந்து பௌர்ணமி அப்பெல்லாம் நம்ம இதுகிட்ட போனோம்னா சமுத்திரத்துக்கிட்ட போகும்பொழுது அலைகள் வந்து பயங்கர ஃபோர்ஸா இருக்கும் இல்லையா, அது போல இருந்துதான். பலராமா சைஸ் வேர் நேச்சுரலி ரெட்டிஷ், அவருக்கு இயற்கையிலேயே கண்ணு சிகப்பா இருக்கும். அவருக்கு இந்த கோவத்துல இன்னும் சிகப்பாயிடுச்சு அவருக்கு. This time he challenged and made a bet of 100 million coins. So again Balarama was the winner according to the rules, but Rukmi again cunningly claimed that he had won. So Rukmi வந்து பொய் சொல்றான் இல்லையா. So an explained mentioned the name of King Bala. During the dispute there was a voice from the sky and it announced that for all honest purpose Balarama was the actual winner of this game, and that he was being abused and that the statement of Rukmi had said that he was absolutely false. அவன் வந்து பொய் தான் சொன்னான்னு சொல்லிட்டு மேல அசிரிரி சொன்னான். இன்ஸ்பைட் ஆஃப் அந்த மேல சொன்ன அந்த அசிரிரி சொன்னது கூட Rukmi's Balarama had lost, and by his persistence it appeared that he had a death upon his head. Falsely puffed up by the ill advice of his friend, he did not give much importance.
அந்த இதுக்கு வந்து மேல இருந்து வந்த அசரீரிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கல. மேலும் பலராமரை வந்து எள்ளி நகையாடினார். மை டியர் பலராமா, யூ டூ பிரதர்ஸ் கவர்ட் பாய்ஸ் ஒன்லி மே பி வெரி எக்ஸ்பர்ட் இன் டெண்டிங் கவுஸ். அதாவது மாடு மேய்க்கிறதுல வேணா நீங்க வேணா எக்ஸ்பர்ட்டா இருக்கலாம், பட் ஹவு கேன் யூ பி எக்ஸ்பர்ட் இன் பிளேயிங் செஸ் ஷூட்டிங் ஏரோஸ் இன் பேட்டில் ஃபீல்ட்? அதாவது உங்களால வந்து வில்லு அம்பு எழிய முடியாது, உங்களால வந்து இந்த சதுரங்கமும் ஆட முடியாது. தீஸ் ஆர்ட்ஸ் ஆர் வெல் நோன் ஒன்லி ஃபார் த பிரின்ஸ்லி ஆர்டர். அப்படின்னா இவங்களை வந்து யாதவ குலம் இல்லையா, ஸோ பிசினஸ் கம்யூனிட்டி இல்லையா. யாதவாஸ் மீன்ஸ் இந்த பால் இதெல்லாம் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே வந்து பிசினஸ் இல்லையா, நம்ம வைசியர்கள். ஆனா சத்திரியர்களுக்கு தான் அந்த குவாலிட்டி உண்டுன்றத வந்து நீங்க அந்த இது கிடையாது அப்படின்றது சொல்றாங்க. இது கேட்ட உடனே ஹியரிங் த லவுட் லாஃப்டர் ஆஃப் ஆல் அதர் பிரசன்ட், பலராமா பிகேம் அஜிடேட்டட். அதாவது அவருக்கு இன்னும் நிறைய கோபம் வருது. அவர் கையில இருந்த அந்த கதாயுதத்தை எடுத்து வித்தவுட் ஃபர்தர் ஸ்டக், அதாவது ருக்மி தலைமையில அடிச்சா. இமீடியட்லி அண்ட் வாஸ் டெட். அவனை அதாவது அந்த இடத்துல கொன்னுட்டார் போல இருக்கு. Thus Rukmi was killed by Balarama on that auspicious occasion of Aniruddha's marriage. These things were not very uncommon in Kshatriya society. இதெல்லாம் அன்காமன் கிடையாது, அதாவது இதெல்லாம் சாதாரணமா நடக்கக்கூடிய ஒன்றுதான். இதை பார்த்த பிறகு அந்த கலிங்க மன்னனுக்கு பயம் வந்துடுது. அவன் அந்த இடத்துல இருந்தே ஓடி போயிடான் இல்லையா. பிஃபோர் he could escape even few steps, பலராமா அவனையும் பிடிச்சாச்சு அவரு. Because the king has always shown his teeth while criticizing, Balarama broke all the king's teeth from his club. ஒரே அடி, அதாவது பல்லெல்லாம் வந்தாச்சு. Other princes supporting the king of Kalinga were all captured. எல்லாருமே பிடிச்சாச்சு. பலராமா beat them with his club, breaking their legs and hands. அப்ப அவருடைய கோபத்தினுடைய உச்சிக்கு போயாச்சு. They did not try to retaliate. அவங்க எதிர்த்து தாக்கணும் கூட நினைக்கல. But thought it is wise to run away from the bloody scene. அதாவது அந்த ரத்தமா இருக்கக்கூடிய அந்த இடத்தை விட்டு அவங்க ஓடி போயணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது லார்ட் கிருஷ்ணா டிட் நாட் அட்டர் ஏ வேர்ட். ஸோ பலராமாவுக்கும் ருக்மிக்கும் நடுல நடந்த இந்த இதை பார்த்த பிறகு கிருஷ்ணர் எதுவுமே சொல்றது இல்லையா. ஃபார் ஹி நியூ இட் வாஸ் தட் இஃப் ஹி சப்போர்ட்டட் பலராமா, ருக்மணி வுட் பி அன்ஹாப்பி இல்லையா. பலராமருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா ருக்மிணி கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அண்ட் இஃப் he said killing Rukmi was unjust, அது நல்லா இல்ல தப்புன்னு சொல்லிட்டு பலராமருக்கு சொன்னா ருக்மிணி சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா பலராமர் வந்து மன வருத்தப்பட்டிருப்பார் இல்லையா. அதனால யார் பக்கமே அவர் வந்து பேசாம சைலண்டா போயாச்சு. தன்னுடைய பேரனுடைய திருமணத்துல, அதாவது ருக்மியினுடைய நிகழ்ந்தது அப்படிங்கிறது வந்து அவர் சைலண்டா ஆயிடுறாரு. It did not disturb his affectionate relationship between, ஏன்னா ருக்மிணி பலராமர் இருவருமே அவருக்கு தேவை. அதனால the bride and the bridegroom were ceremoniously seated on the chariot. They started to Dwaraka, accompanied by the bridegroom's party. So இப்படி நடந்த பிறகு கூட எல்லாருமே அங்கிருந்து கிளம்புறாங்க துவாரகை நோக்கி. The bridegrooms were always protected by Lord Krishna, the killer of Madhu demon. Thus they left to Rukmi's kingdom, Bojakata, and happily started for Dwaraka. So இதுதான் கிருஷ்ணர் குடும்பத்தினுடைய அதாவது வம்ச பாரம்பரியம் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல பார்க்கணும். So the meeting of Usha and Aniruddha, 62வது. இதுவும் சின்ன சாப்டரா? ஓகே ஃபைன். The meeting of Aniruddha and Usha, which caused a great fight between Lord Krishna and Lord Shiva, is very mysterious. And சிவனுக்கும் கிருஷ்ணருக்கும் வந்து சண்டை. ஊஷா அண்ட் அனிருத்னா. அனிருத்னா யாரு? கிருஷ்ணருடைய பேரன். ஊஷா என்பவர் யாருன்றது படிக்கலாம். பரீட்சித் மகாராஜ் வாஸ் ஈகர் டு ஹியர் தி ஹோல் ஸ்டோரி ஃப்ரம் சுக்கதேவ் கிட்ட இருந்து கேட்கணும்னு நினைக்கிறேன். மை டியர் கிங், யூ மஸ்ட் ஹவ் ஹர்ட் த நேம் ஆஃப் கிங் பலி. He was a great devotee who gave away charity all he had. அத பலி மகாராஜா வாமன தேவருக்கு எல்லாமே கொடுத்துறாங்க இல்லையா, அதுதான். கிங் பலி had 100 sons, 100 புதல்வர்கள். அண்ட் அந்த முதல் மகனுக்கு பேர் வந்து பானாசுரன். ஓகே, the great hero Banasura, born of Maharaja Bali, was a great devotee of Lord Shiva. Okay, சிவனுடைய பக்தன்.
அண்ட் வாஸ் ஆல்வேஸ் ரெடி டு ரெண்டர் சர்வீஸ் ஆன் டு ஹிம். சிவருக்கு எப்பவுமே தொண்டு புரிவதற்கு தயாரா இருப்பான். அவருடைய பக்தியால பானாசுரா அச்சீவ்ட் a great position in society and he was honored in very respect, பெரிய லெவல். he was very intelligent and liberal also, புத்திசாலியும் கூட, மேலும் வந்து தாராள மனசு கொண்டவனும் கூட. and his activities are all praiseworthy because he was never deviated from his promise in the word of honor. சொன்ன வாக்க வந்து காப்பாற்றக்கூடியவன், நேர்மையானவன் இல்லையா. அண்ட் எதையாவது அவன் வந்து ஒரு ஓத் அப்படின்னா ஏதாவது ஒண்ணு பண்ணணும் சாதிக்கணும்னு நினைச்சு அவன் வந்து உறுதிமொழி எடுத்துட்டா அதுல இருந்து அவன் கொஞ்சம் கூட நழுவ மாட்டான். In those days he was ruling over the city of சோனிட்டபுரா. சோனிட்டபுரா என்ன இடத்துல வந்து அவன் ஆட்சி புரிந்து கொண்டிருந்தான். ஸோ சிவபெருமானுடைய அருளால அவனுக்கு வந்து பானாசுரனுக்கு எத்தனை கரங்கள்? 1000 கரங்கள். அதனால அவன் வந்து தேவர்கள் இந்திரனை காட்டிலும் அவன் வந்து வலிமையாக இருந்தான். ஓகே, சர்விங் மோஸ்ட், அதாவது இந்திரன் கூட வந்து அவனுக்கு வந்து சேவை பண்ணிட்டு இருந்திருக்கான். ஸோ லாங் ago when Lord Shiva was dancing in celebrated fashion, தாண்டவம் அந்த நடனம் ஆடிண்டே இருக்கும் பொழுது நடராஜர் இல்லையா, பானாசுரா helped Lord Shiva in his dancing by rhythmically beating drums with 1000 hands. ஸோ ஆசுதோஷ் இல்லையா, சுலபமாவே மனநிறைவு பெறுபவர் இல்லையா, சாட்டிஸ்ஃபைட் பர்சன் யாரு, சுலபத்துல நம்ம வந்து சிவனை வந்து மனசிருப்தி கொள்ள செய்திடலாம். அதனால்தான் அவருக்கு ஆசுதோஷர் என்ற பெயர் உண்டு. அதனால்தான் பக்தர்களுக்கு எல்லாமே அவர் ரொம்பவுமே வந்து அன்புள்ளம் கொண்டவர். இஸ் a great protector of our persons who take. ஸோ அவர்கிட்ட தஞ்சம் அடைந்தவங்களுக்கு வந்து அவர் வந்து தஞ்சம் கொடுப்பார். ஸோ being pleased with Banasura, he said, whatever desire you can have from me, for I am very much pleased with you. ஸோ நீ என்ன வரனா கேளு, எனக்கு வந்து நான் ரொம்பவுமே மகிழ்ச்சியா இருக்கேன். ஏன்னா 1000 கரங்கள் கொண்டு அந்த அதாவது ட்ரம்ஸ், அதாவது அந்த மிருதங்கம் மாதிரி இருக்கிறத வந்து மத்தளத்தை வந்து அடிக்கும் பொழுது, ஸோ உனக்கு என்ன வரன்னு கேளுங்கும் போது நீ எதை கேட்டாலும் நான் கொடுக்குறேன், மன நிறைவா இருக்கேன்னு சொல்லும் பொழுது பானாசுரன் கேட்கிறான், யூ கேன் ரிமைன் இன் மை சிட்டி ஜஸ்ட் டு ப்ரொடெக்ட் மீ ஃப்ரம் த ஹேண்ட்ஸ் ஆஃப் மை எனிமீஸ். அதாவது நீங்க என்னுடைய ஊர்லயே இருக்கணும், என்னுடைய விரோதிகள் என்னை வந்து நீங்க வந்து ரட்சிக்கணும், அதற்காக நீங்க எங்க ஊர்லயே எப்பவுமே இருக்கணும்ன்றத வந்து கேட்டுக்கிறான். Upon a time, Banasura came to offer his respect to Shiva. சிவபெருமானுக்கு அவன் வந்து தொண்டு புரியறான் இல்லையா, அதனால வந்து நமஸ்காரம் செஞ்சுக்காக வரான். But touching the lotus feet of Lord Shiva with his helmet, he was just shining like a sun globe. He offered his obeisances unto him. சிவனுடைய பாதங்கள் வந்து நல்ல பிரகாசமா இருக்கு, அந்த பாதங்களை தொட்டு நமஸ்கரிக்கிறான். While offering his respect, my dear Lord, anyone who has not fulfilled his ambition will be able to do so by taking shelter of your lotus feet, which are just like a desire tree from which one can take anything he desires. My dear Lord, you have given me 1000 arms, but I did not know what to do with them. They are simply burden. I cannot use them properly in fighting. So, since I cannot find anyone competent to fight with me except your Lordship, the original father of the material world, sometimes I feel a great tendency to fight with my arms, and I go out to find suitable warrior. Unfortunately, everyone flees knowing my extraordinary power. Being baffled at not finding a match, I satisfy the itching of my arms by beating them against the mountains. In this way, I tear my great mountains into pieces. ஸோ அவனுக்கு 1000 கரங்களை வந்து கொடுத்துருக்கார் இல்லையா. என்னோட இந்த வலிமையா இருக்கக்கூடிய என்னோட யாருமே சண்டைக்கு நிக்கல, ஏன்னா அவன் அளவுக்கு யாருமே வந்து வலிமையா இல்லை அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல எக்ஸ்பிரஸ் பண்றாரு, உங்களுடைய அருளால் எனக்கு இதெல்லாம் கிடைச்சிச்சு, இந்த 1000 கரங்கள் வந்து எனக்கு பாரமா இருக்கு, இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ இதை கொண்டு நான் யார் இடத்துலயுமே வந்து போர் புரிந்து வெல்லணும்ன்றது போனா கூட என்னை கண்டு எல்லாரும் ஓடிடுறாங்க, அதனால நான் மலையை போய் குத்துனாலும் அந்த மலையும் வந்து புடியா ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டே இருக்கான். ஸோ சிவனுக்கு வந்து நம்ம கொடுத்த இந்த வரம் வந்து அவன் கேட்ட வரத்தை தான் கொடுத்தாரு. ஸோ இது அவனுக்கு வந்து அதுவே ஒரு பெரிய பாரமாயிடுச்சே அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கிறார். ஸோ யூ ராஸ்கல், யூ ஆர் வெரி ஈகர் டு ஃபைட், பட் சின்ஸ் யூ ஹாவ் நோ ஒன் டு ஃபைட், யூ ஆர் டிஸ்ட்ரெஸ்.
Although you think there is no one in the world to oppose you except me, I say that you will eventually find such a competent person. At that time, your days will come to an end and your flag of victory will no longer fly. Then you will see your false prestige smashed into pieces. வருத்தப்படாத, உன்னுடைய அந்த மாதிரி ஒரு நாள் வரும் உனக்கு கண்டிப்பா. ஸோ நீ போர் புரிய அளவுக்கு வல்லமை பொருந்திய ஒரு நபர் கண்டிப்பா கிடைப்பாங்க. அப்ப அந்த கிடைக்கும் பொழுது உன்னுடைய இது காலம் இறுதி காலம். அதுக்கப்புறம் உன்னுடைய இந்த வெற்றி இருக்கு இல்லையா, அது மேல பறக்காது, வெற்றி கொடி மேல பறக்காது, உன்னுடைய அகங்காரமும் துண்டு துண்டு ஆயிடும் சொல்லிட்டு சிவபெருமான் சொல்றார். இதை கேட்ட பிறகு பானாசுரன் அவனுக்கு அகங்காரம் இல்லையா, began elated that he would meet someone among, அவனுக்கு ஓகே யாரோ ஒருத்தர் கண்டிப்பா வர போறாங்க, அவங்கள கண்டிப்பா நான் மீட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டு அவன் வீடு திரும்புறான். and he was always waited for the day when the suitable fighter come. ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் வரும்ன்றதுக்காக அவன் காத்துட்டு இருந்தான். he was such a foolish demon அவன். so it appears that foolish demonic human beings, இந்த மாதிரியான புத்தியுடைய மனிதர்களும் இருக்காங்க இல்லையா. so when unnecessarily overpowered with material opulences want to exhibit these opulences, and such foolish people feel satisfaction when these opulences are exhausted இல்லையா. ஸோ அதாவது இங்க இருக்கக்கூடிய பொன் பொருள் எல்லாமே நிறைய வளங்களை பெற்றிருக்கிறவங்க ஸோ அதை கொண்டு அவர்கள் வெறும் திருப்தி அடைவாங்க பௌதிகத்துல ஹையர் லெவல்ல போகும்பொழுது. ஆனா அது எந்த ஒரு பொருளுமே ஒரு காலகட்டங்கள் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கும், நிலைக்கும். ஒன்று அந்த பொருள் நிலைத்திருக்கும், நாம போயிடுவோம், இல்ல அந்த பொருள் நம்மை விட்டு சென்று விடும். இதுதான் தாத்பரியமே. அனைத்துமே காலத்திற்கு கட்டுப்பட்டதுதான் அப்படிங்கிற அந்த உண்மையை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். The idea is that they do not know how to expand their energy for right causes. So அதனால காலம் இருக்கும் பொழுது அதை நாம தூற்றிக்கொள்ள வேண்டும். ஸோ அப்படி வரக்கூடிய அந்த செல்வங்களை நாம இறைவனுடைய தொண்டுக்கு நாம உபயோகப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க. அது இன்னும் எப்பொழுதுமே நிலை பெறக்கூடிய, நாம் வாழும் காலம் வரைக்குமே நிலைக்கும். எவ்வாறு அதை உபயோகப்படுத்துறோன்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இரு வகையான மனிதர்கள். ஒன்று கிருஷ்ண உணர்வு கொண்டிருப்பவர்கள், இன்னொன்னு அதாவது பக்தர்கள், கிருஷ்ண பக்தர்கள், பக்தரற்றவர்கள், இந்த ரெண்டு பேர். ஸோ நான் கிருஷ்ணா கான்சியஸ் men were generally devoted to the தேவதாஸ் இல்லையா. வேற கிருஷ்ணா very much devoted to the supreme personality of God. So Krishna conscious person utilize everything for the service of the Lord. ஆனா இவங்க அப்படி கிடையாது, புலன் நுகர்ச்சிக்காக உபயோகப்படுத்துவாங்க. ஈவன் தேவதாஸ் வர்ஷிப்ல கூட நம்ம அவங்களுடைய திருப்திக்காக நம்ம கொடுத்தோம்னா அதுவே கிரேட் ஆர்ட் தான். ஆனா நம்ம அப்படி கூட செய்ய மாட்டோம். நம்முடைய சுய லாபத்திற்காக எண்ணிக்கொண்டு இதை செய்தா நமக்கு அது சொல்யூஷன் வரும்னு நமக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்க. அதனால அதை கொண்டு நம்ம செய்ய ஆரம்பிப்போம். அங்க தேவர்கள் இடத்துல கூட நமக்கு பக்தி கிடையாது, அன்பு கிடையாது. அவங்க கிட்ட இருந்து நம்ம வரத்தை பெறணும், அவங்களுக்கு தேவையான செய்தி, லஞ்சம் கொடுக்கறது, இதுதான் நம்ம செய்யக்கூடியது. அங்கேயும் தவறுதான் நம்ம இழைக்கிறோம். For his own satisfaction, he was very eager to utilize his extraordinary power of fight. So not finding any combatant, he struck his powerful arms against the mountains, breaking them to pieces. In contrast to this, Arjuna was also possessed extraordinary powers for fighting, but he utilized them only for Krishna. So இந்த எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்கா இவனுக்கு இவ்வளவு பவர் இருந்து, அதாவது அழிவை தான் ஏற்படுத்தின்னு இருக்கான், தன்னுடைய பவரை வெளிக்காட்டிண்டு. அர்ஜுனர் பவர் அவ்வளவு இருந்தும் கிருஷ்ணர் என்ன சொன்னாரோ அதன் பிரகாரம் தான் செய்தார் இல்லையா. சோ இந்த பானாசுரனுக்கு ஒரு அழகான மகள், பெயர் என்னன்னா ஊசா. So when she had attained the age of marriage and was sleeping among her many girlfriends, she dreamt one night that Aniruddha was by her side and that she was enjoying conjugal relations with him, although she had never actually seen him or heard of him. She woke up from her dream exclaiming very loudly. அதாவது ஒரு அன்எக்ஸ்பெக்டடா ஒரு ட்ரீம் வந்தா நம்ம எப்படி எழுந்திருப்போம் இல்லையா, அந்த மாதிரி அவ அதிர்ச்சி அடைந்து எழறா. அனிருத்தனை அது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
ஸோ ஆனா அது எப்படி அந்த காதல் உள்ளம் கொண்டு அவனோட நம்ம வந்து இருந்தோம் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அப்படியே கத்திண்டே எழுறான். ஹூ ஆர் யூ, யார் நீ? பீங் எக்ஸ்போஸ் டு ஃப்ரெண்ட்ஸ் இன் திஸ் வே ஷி பிகேம் லிட்டில் பிட் அஷேம்டு. ஒன் ஆஃப் த உஷாஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் வாஸ் சித்ரலேகா. ஸோ அந்த சித்ரலேகா யாருடையது? யாரு? ஹூ ஆர் த டாட்டர் ஆஃப் பானாசுரஸ் பிரைம் மினிஸ்டர். ஸோ பிரைம் மினிஸ்டர் முதலமைச்சருடைய முதலமைச்சர் கிடையாது, பிரதான மந்திரி இல்லையா? பிரதம மந்திரி எப்படி விதுரர் வந்து இருந்தாரோ அது போல. ஸோ அவங்களுடைய மகளாக சித்ரலேகா. சித்ரலேகா அண்ட் உஷா அவங்க வந்து 2 பேருமே இன்டிமேட் ஃப்ரெண்ட்ஸ். அவுட் ஆஃப் கிரேட் கியூரியாசிட்டி, சித்ரலேகா asked, "My dear beautiful princess, as of yet you are not married to an young boy." ஸோ யாரையுமே நீ பார்த்ததும் கிடையாது. ஸோ எக்ஸ்கிளைம் திஸ், "Who are you searching after? Who is your suitable match?" இதெல்லாம் கொஸ்டின்ஸ் வந்தா கேட்கறான். இந்த என்கொயரிஸ் எல்லாம் கேட்டப்போ உஷா வந்து சொல்றாங்க, என்னுடைய கனவுல இந்த மாதிரி வந்து ஒரு அழகான மகன், அதாவது ஆண்மகனை பார்த்தேன். அது அனிருத்தன். அதாவது எப்படி அதாவது கிருஷ்ணருடைய அங்க அடையாளங்கள் எல்லாம் இருக்குமோ அது போல அனிருத்தனும் இருப்பார். ஸோ அந்த எல்லாமே எல்லோ கார்மெண்ட்ஸ் இல்லையா, லோட்டஸ் கண்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்க தாமரை போன்ற கண்கள், இது எல்லாமே வந்து விவரிச்சுட்டே வருவான். I feel much pride saying that this beautiful young man was kissing me and I was enjoying the nectar of his kissing. But I am sorry to inform you that just after he disappeared, I thrown up the whirlpool of disappointment. So அதுல இருந்து நான் எழுந்துட்டேன் அப்படின்னா she was dreaming and then in that அதுல ஒரு obstacle, அதனால எழுந்தாச்சு, தடையாச்சு இல்லையா அப்படின்ட்டு. So I am very anxious to find this wonderful young man and desired love of my heart. அதாவது அவங்களே திருமணம் பண்ணிக்கணும்ன்ற அந்த மனசும் அவங்களுக்கு வந்துடுது. இதை கேட்ட பிறகு ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் யுவர் ட்ரீம். ஐ ஷூர் தட் பாய்ஸ் வித் இன் தீஸ் 3 வேர்ல்ட்ஸ், இந்த அதாவது நம்ம மேல உலகம், பூ உலகம், கீழே உலகத்துல தான் இருப்பாங்க. ஐ மஸ்ட் ஃபைண்ட் ஹிம் ஃபார் யுவர் சாட்டிஸ்ஃபேக்ஷன். நான் அதை கண்டிப்பா, இஃப் யூ கேன் ஐடென்டிஃபை ஹிம் வித் ஃப்ரம் யூர், ஐ ஷில் ப்ரிப்பேர் யூ பீஸ் ஆஃப் மைண்ட். நவ் லெட் மீ ட்ரா சம் பிக்சர்ஸ். ஸோ அதாவது ஓவியமா வரையறது. ஸோ தட் ஐ ஷல் இமீடியட்லி அரேஞ்ச் ஃபார் தட். இந்த மாதிரி பேசிட்டே இருக்கும் பொழுது வந்து நிறைய அதாவது ஓவியங்கள் எல்லாம் வரைகிறாங்க. கந்தர்வர்கள், சித்தர்கள், சாரணர்கள், இந்த மாதிரி அவங்களுடைய ஓவியங்கள் எல்லாம் வரைஞ்சுட்டே வர்றாங்க. வந்தாலும் அதெல்லாம் பிக்சர்ஸ் ஆஃப் ஹியூமன் பீயிங்ஸ். ஸோ டெஃபினெட்லி தட் ஈச் ஆன் எவ்ரி பிளானட் தெர் ஆர் லிட்டில் லிவிங் பீயிங்ஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ். ஒவ்வொரு கிரகத்திலுமே உயிர்வாழிகள் உண்டு. It is foolish to accept that there are no living beings. நம்ம எல்லாருமே இந்த சயின்டிபிக் ரிசர்ச்ல எல்லாம் பார்க்கும்போது இங்க இருந்து சேட்டலைட் அனுப்புறாங்க, இந்த கோளுக்கு அனுப்புறாங்க, அந்த கோளுக்கு அனுப்புறாங்க. ஆனா அந்த இடத்துல எல்லாம் யாருமே இல்லைன்னு நமக்கு தோன்றது இல்லையா? நம்மளால அங்க இருக்கக்கூடிய உயிர்வாழிகளை பார்க்கக்கூடிய அந்த குவாலிஃபிகேஷன் நமக்கு கிடையாது, அந்த தெய்வீக அம்சங்கள் நமக்கு கிடையாது. ஒவ்வொரு கோளிலுமே வந்து இதைதான் பிரபுபாதர் வந்து சொல்லுவார். மூணுல வந்து ஆல்ரெடி இருக்காங்க. சூரியன்லயே வந்து சூரிய கிரகத்துக்கள் வாழக்கூடிய ஜீவன்கள் உண்டு, அந்த கெப்பாசிட்டி உண்டு. ஆனா சூரியன் வந்து சுட்டெரிக்கக்கூடியவன். நம்ம எல்லாம் கிட்ட போனா அவ்வளவுதான், பசந்தான் இல்லையா? ஸோ வி ஆர் நாட் எலிஜிபிள் டு என்டர் த சன். ஆனா அப்படி தகதகன் எரிஞ்சின்னு இருக்கக்கூடிய அந்த சூரிய கிரகத்துக்குள்ளேயுமே அதே நெருப்பு போன்ற குவாலிட்டி இருக்கக்கூடிய ஜீவன்கள் கண்டிப்பா உண்டு. இது சாஸ்திரத்துல சொல்லப்படுது. ஆனா சயின்டிபிக்கா இதை வந்து யாராலுமே ப்ரூவ் பண்ண முடியல. ஈவன் மூணுக்கு நிறைய பேர் சந்திரனுக்கு போயிருக்குன்னு சொல்றாங்க. உண்மையிலே யாருமே சந்திரனுக்கு போய் சேரலன்னு தான் பிரபுபாதர் சொல்லுவார் சில லெக்சர்ஸ் எல்லாம் நம்ம கேட்கும்போது. ஓகே, ஸோ அது மாதிரி நிறைய ஓவியங்கள் எல்லாம் வரைகிறாங்க. ஸோ அமங் த விமன் ஷி ட்ரூ ஃபியூ ஆஃப் த மெம்பர்ஸ் ஆஃப் விஷ்ணு டைனாஸ்டி, வசுதேவா, ஃபாதர் ஆஃப் சூரசேனா, பலராம்ஜி, எல்லாருமே வரைகிறான். When Usha saw the picture of Pradyumna, she became little bashful. But when he saw the picture of Aniruddha, she became bashful. So he lowered her head. So our kandupidichita. She identified the picture to Chitralekha as the man who has stolen her heart. So in the சித்திரத்தை கண்டு அவ வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுறான். ஸோ இவங்க தான் அப்படிங்கிறத வந்து. ஸோ சித்ரலேகா வாஸ் a great யோகினி, லாக்மடி. ஓகே, ஸோ சித்ரலேகா வந்து யோகினி. ஸோ இதே மாதிரி வந்து யோகினி அப்படின்ற அந்த இது யாருக்கு கொடுத்துருந்தாங்கன்னாக்கா இவங்க
She is also a yogini. யாரு பாரு காந்தாரி. ஏன்னா அவங்க இந்த தவ வாழ்க்கை மேற்கொள்றவங்களுக்கு தான் வந்து அந்த யோகினி என்ற அந்த இது உண்டு. ஓகே, ஸோ and Usha identified the picture. Chitralekha could immediately understand it was Aniruddha, the grandson of Krishna. So that very night she traveled. எப்படி astral travels மாதிரி தான் இல்லையா? Within a very short time reached the city of Dwaraka, which was well protected by Lord Krishna. She entered the palace and found Aniruddha sleeping in his bedroom on a very opulent bed. Chitralekha, by her mystic power, immediately brought Aniruddha in the sleeping condition to the city of Stonityapura. அங்கிருந்து வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. Usha might see her husband, desired husband. ஸோ அவங்கள அப்படியே எடுத்துட்டு வராங்க. ஸோ டெமன்ஸ் எல்லாமே அவங்களால வந்து அந்த ஆற்றல்கள் உண்டு அவங்களுக்கு இல்லையா? ஸோ அதை வந்து Usha immediately bloomed in happiness and began to enjoy the company of Aniruddha with great satisfaction. The palace in which Usha and Chitralekha lived, as well as fortified, was impossible for any male. யாருமே உள்ள வர முடியாது. Usha and Aniruddha lived together in that plaza, and day after Usha's love for Aniruddha grew 4 times. அதாவது பன்மடங்கு அன்பு. Usha pleased Aniruddha valuable garments எல்லாமே கொடுக்குறாங்க. ஓகே, besides sitting, ஸோ எல்லாமே சர்விங் பண்றது இதெல்லாமே செய்யறாங்க. Usha worshipped Aniruddha as if he was the supreme personality of Godhead. இல்லையா? So by her excellent service, Usha made Aniruddha forget all other things and was able to draw his attention and love to her without deviation. எல்லாத்தையுமே மறக்க செய்யறா. In such an atmosphere of love and sorry, Aniruddha practically forget himself. எல்லாத்தையுமே மறக்க ஆரம்பிச்சிடார் and could not recall how many days he had been away from the real home. ஸோ துவாரகையில இருந்து எவ்வளவு நாள் ஆச்சு இங்க வந்துன்றதே அவர் மறந்து போயிடுறார். Usha experienced some bodily symptoms by which it could not understand that she was having. So the symptoms were so prominent that her actions could not no longer be concealed from anyone. Usha was always cheerful with Aniruddha, and she did not know the bounds of her satisfaction. Because அவங்க அசுர இது தானே குலம் தானே அது பானாசுரா. ஸோ பலி மகாராஜ் கூட வந்து அந்த அசுர குலத்துல இருந்துதான் வந்தவங்க இல்லையா? பிரகலாத் மகாராஜா இந்த வம்சம் தான். நான் இதோட நிறுத்துறேன். நெக்ஸ்ட் வீக் நம்ம இந்த இடத்துல இருந்து பண்ணிக்கலாம். ஓகே, இன்னும் 4 பேராகிராஃப் இருக்கு. நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Pranam Mataji. Thank you Mataji. Thank you. இன்னைக்கு கிளாஸ் இருக்காதுன்னு நினைச்சிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. அதான் யாரும் நிறைய இல்லை. எங்க பத்மா மாதாஜி காணோம், பிரேமா